ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது ரெண்டுமே என்னோட தங்கச்சி. ரொம்ப நாளாவே என்னோட 2 தங்கச்சியும் ஆசைப்பட்டுட்டே இருந்தாங்க. யூடியூப்ல வரணும், யூடியூப்ல வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இவங்களோட வீடு கன்னியாகுமரி சன்செட் பாயிண்ட் பக்கத்துல தான் இருக்கு. இவங்க வீட்டு பக்கத்துல வச்சு தான் நம்ம இன்னைக்கு சமையல் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலில் கிச்சன்லேயே வச்சு சமையல் பண்ணி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ஒரு சின்ன வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வீட்டு பக்கத்துலேயே வச்சு ஒரு ரெசிபி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ரெசிபியை ரெடி பண்ண போகிறோம். அப்படி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனை யூஸ் பண்ணி ஒரு வித்தியாசமான ரெசிபி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு முழு கோழி வாங்கியிருக்கோம். இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு மசாலா அப்ளை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. இப்போது இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்கணும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற அளவில் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவை தான் இந்த கோழியில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற கோழியில் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை அப்படியே அப்ளை பண்ணிடலாம். இதோட உள் பக்கத்துலேயும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது கோழியில் நல்லா மசாலா எல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு வாழை இலைக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு வாழை இலையை வச்சு இதை ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். நான் இதை வாழை நார் வச்சு கட்ட போகிறேன். கோழியை சூப்பராக பார்சல் பண்ணியாச்சு. இதை நம்ம இப்படியே தீயில காமிச்சோம் அப்படின்னா இந்த இலையும் கருகி சிக்கனும் கருகிரும். அதனால் ஃபாயில் பேப்பர் வச்சு நல்லா கவர் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக கவர் பண்ணணும். பழன்னு சூப்பராக சிக்கனை கவர் பண்ணியாச்சு. இப்போது இதை கம்பி வச்சு கட்ட போகிறேன். இந்த சிக்கனை தொங்க விட்டு வேக வைக்கிறதுக்காக ஏற்கனவே 2 பக்கத்தில் கம்பு விட்டு அதோட நடுப்பக்கத்தில் ஒரு சின்ன பள்ளம் தோண்டி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா தீ மூட்டுறதுக்கு வசதியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த சின்ன பள்ளம் தோண்டி வச்சுருக்கேன். இப்போது இந்த கம்போட நடுப்பக்கத்தில் வச்சு இந்த சிக்கனை நல்லா தொங்க விட்டு கட்டிடலாம். இப்போ இந்த சிக்கனை ஒரு 1 மணி நேரம் நல்லா தொங்க விட்டு சுட போகிறோம். இதுக்கு கீழே ஒரு 1 மணி நேரத்துக்கு நல்லா தீ போடலாம். இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சு நம்ம கவர் பண்ணினா தான் அந்த மசாலா கருகாமலும் இருக்கும், சிக்கன் நல்லா ஈவனாக வேகவும் செய்யும். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 1/2 மணி நேரம் ஆயாச்சு. சிக்கன்லேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குது. வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சு இதை பண்ணுறதுனால வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இதை பார்த்துட்டு இது என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இதை இந்த வாழை இலை இதெல்லாம் வச்சு நல்லா கவர் பண்ணிவிட்டு வேக வைக்கிறதுனால இந்த வரக்கூடிய ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. தொங்க விட்டுருக்க சிக்கனை கழட்டி எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பாக ஒரு 1 ஹவர் நீங்கள் வேக வச்சாதான் சிக்கன் ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வேலை ரொம்ப கம்மி தான், ஆனால் வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. நல்லா வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இதை சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களும் சிக்கனில் எப்போவுமே ஒரே மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்காம இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சிக்கனை நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விடைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, மாஸ். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ருசியாக சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க.